I am Pradeep Kumar from Nakshatra Automation. இன்னைக்கு நம்ம இருக்கிறது உத்தண்டியில மிஸ்டர் சுப்பு அவருடைய ப்ராப்பர்ட்டியில இருக்கிறோம். இது ஆர்கிடெக்ட் அன்சாரி அவருடைய பில்ட்ல வர இன்னொரு ப்ராஜெக்ட் நாங்க இப்போ இதை பண்ணியிருக்கிறோம். வாங்க நம்ம மிஸ்டர் சுப்பு கிட்ட இந்த ஆட்டோமேஷன்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்கிறோம், இங்க டிஜிட்டல் டோர் லாக்லாம் அவருக்கு எவ்வளோ யூஸா இருக்குன்றத அவர்கிட்ட கேட்போம். இன்ஃபேக்ட் இதை சொல்லணும்னா இந்த ப்ராஜெக்டை நாங்க பண்ணி ஆல்மோஸ்ட் 1 year கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ 1 year கழிச்சு அவரோட டெஸ்டிமோனியல் எப்படி இருக்குன்றத அவர்கிட்ட கேட்போம். வாங்க. Hello Pradeep. Hello sir. Welcome to our place. Thank you sir. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். Come inside. So he is Mr. Subbu. So ஆர்கிடெக்ட் அன்சாரி மூலிமா எனக்கு வந்து சார் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனாரு. ஸோ அவருடைய ப்ராப்பர்ட்டியில் நம்ம ஆட்டோமேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கிறோம். ஸோ அவருக்கு பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம் இருக்கு. வாங்க அவர் மூலியமாவே என்னென்னலாம் பண்ணியிருக்கோன்றதை அவர்கிட்டயே நம்ம கேட்போம். சார் ஆல்மோஸ்ட் நம்ம இப்போ டிஜிட்டல் டோர் லாக் போட்டு ஆல்மோஸ்ட் 1 year ஆகுது. ஸோ ஆஸ் அன் NRI நீங்கள் இப்போ வெளியூர்ல இருந்தோம் நீங்கள் எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணீங்க? வெதர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இஸ் இட் யூஸ்ஃபுல் ஃபார் யூ? நாங்கள் இந்த வீடு கிரகப்பிரவேசம் முடிச்சுட்டு more than 6 months வந்து வீட்டை லாக் பண்ணிட்டு வெளியூரில் அப்ராடில் ஸ்டே பண்ணியிருந்தோம். எங்கள் வீட்டோட டிசைன் பார்த்தீங்கன்னா இது டபுள் டோர் டிசைனு. வெளியே ஒரு டோரு, அதில் வந்து நார்மல் லாக் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து நட்சத்திர ஆட்டோமேஷன் டீம் வந்து இந்த ஸ்மார்ட் லாக் ஃபிக்ஸ் பண்ணாங்க. இட் வாஸ் ரியலி யூஸ்ஃபுல் டு அஸ். Not only we are staying outside, now also it is really useful to us. அது எப்படி எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா, நான் என்னோட கீயை வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்ட கொடுத்துருந்தேன். இப்போ வீட்டை வந்து பார்க்கணும், இல்லாட்ட வீட்டை வந்து பீரியாடிக்காக க்ளீன் பண்ணோம் அப்படின்னா he will come and open the first door with the key. பட் இந்த ஸ்மார்ட் லாக்கோட அட்வான்டேஜ் என்னால he cannot enter it out. He will call me. Subbu, I have opened the main door. Can you open the smart lock? Then I will give the OTP to him. Or I will open through my mobile app. Where the key function is already embedded in my mobile. So either I will open through Wi-Fi or through OTP. So he can enter the house. Then he finish வீடெல்லாம் கிளீனிங் எல்லாம் முடிச்சுட்டு then he will close the door and the second door. Once he close the door, அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவார், சுபே வீடெல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் கிளீனாக இருக்கு. தென் இன்னொரு பியூட்டி இந்த ஸ்மார்ட் லாக்ல என்னன்னா, மொபைல்ல ஆல் பெராமீட்டர்ஸ் ஆர் ரெக்கார்டட். டோர் வந்து வெதர் இட் இஸ் ஓப்பன்ட் ஆர் க்ளோஸ்ட், வாட் கண்டிஷன் த டோர் இஸ் நவ், அது எத்தனை டைம், என்ன டைம் அது ஓப்பன் ஆச்சு, என்ன டைம் க்ளோஸ் ஆச்சு, என்ன மோட்ல அது ஓப்பன் ஆச்சு, க்ளோஸ் ஓப்பன் ஆச்சுங்கிறது கூட, அது பயோமெட்ரிக்கா, ஓடிபியா, அதாவது பின் நம்பர் போட்டா, இல்லாட்ட ஒய்ஃபைல ஓபன் பண்ணிக்கலாம். ஆல் தீஸ் பெராமீட்டர்ஸ் ஆர் லாக்ட். ஈவென்ட் இஸ் ஆல்ரெடி லாக்ட். இட் வாஸ் ரியலி யூஸ்ஃபுல். அப்பப்போ எனக்கு திடீர்னு நைட்ல இருந்து நம்ம வீடு வந்து இன்டாக்டா இருக்கா அப்படின்னு பாக்கணும்னா, டோர் லாக்கா இருக்குதா, ஏதாவது பெராமீட்டர் ஓபன் ஆயிருக்கா அப்படின்னு நாங்க பாக்குறோம். ரியலி இட் வாஸ் யூஸ்ஃபுல். இப்போ கூட நாங்க கொஞ்ச நாள் இங்க தான் ஸ்டே பண்ணிருக்கோம். இட் வாஸ் ரியலி யூஸ்ஃபுல் and doing all the things and all that. சரி, இப்போ ஓடிபி பத்திலாம் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த ஓடிபினா என்னது, அதை பத்தி அந்த ஃபீச்சரை கொஞ்சம் ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஓடிபிங்கிறது வந்து we can create more than 100 OTP. There is a passcode which we have family passcode, my own passcode and all that things. For visitors or any guest, I can create 4-digit passcode and I can give it to them. அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, அந்த பாஸ்கோடோட வேலிடிட்டி, இட் இஸ் வேலிட் ஃபார் 1 hour or 1 day, how long it is valid. ஸோ நான் கெஸ்ட்டு கொடுத்தா கூட அந்த பாஸ்கோடை they have to use it. if I put it 1 hour, அவங்க 1 hour தான் அது வேலிட். அதுக்கப்புறம் அந்த ஓடிபி வந்து அந்த நம்பர், even though they know they cannot use it. They can't able to enter once. This is a beauty of it. It is really useful. I think everybody nowadays should go for the smart lock from Nakshatra Automation. Sure. சார், இங்கே நம்ம டச் சுவிச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லிவிங் ரூம், ஃபாயர், உங்கள் பெட்ரூம்ஸ் இதெல்லாம் போட்டிருக்கோம். இந்த டச் சுவிச்சஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார்? இந்த டச் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா இது பிளாக் பேக்ரவுண்டு வித் காப்பர் கோல்டு இதை யூஸ் பண்ணால் இட் இஸ் ரியலி யூஸ்ஃபுல். இனிஷியலாக நாங்கள் பார்க்கும்போது வந்து நாங்கள் எந்தெந்த சுவிட்செல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறோமோ அந்த சுவிட்ச் மட்டும்தான் ஸ்மார்ட் சுவிட்ச் போகலாம், ஈவன் எக்கனாமிக்கலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். பட் வென் வி அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதிகம் தெரிஞ்ச பிறகு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம்
நாங்கள் வந்து வி ஆல்மோஸ்ட் ஆல் காமன் பிளேஸ், நாட் ஓன்லி ஃப்ரீக்வெண்ட்லி யூஸ்ட் பிளேசஸ், ஆல் த காமன் பிளேசஸ் கூட போகலான்னு இருந்தோம். பியூட்டி என்னன்னா எவ்ரி திங் இஸ் ஃப்ரம் த மொபைல். ஈவன் டெரஸில் கூட ஸ்மார்ட் சுவிட்ச் போட்டிருக்காங்க. நைட்டில் நம்ம டெரஸ்க்கு அங்கே போகணுன்னு அவசியம் இல்லை, அங்கே போய் ஆஃப் பண்ணல, எவ்ரி திங் ஃப்ரம் த மொபைல். அது போக வந்து நாங்கள் வந்து அப்ராடில் இருந்ததுனால இன்னொரு பியூட்டி இந்த ஸ்மார்ட் சுவிட்சஸ் வேணும் இருந்துச்சுன்னா பை their சாஃப்ட்வேர் சிஸ்டம் we can switch it on for the particular time. ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் என்ன பண்ணோன்னா 7 o'clock சில லைட்ஸ் ஆன் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீக் வந்து அனதர் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் லைட்ஸ். ஸோ அடுத்து வெளியே உள்ள ஜென்ரல் பப்ளிக்கு வந்து இந்த வீட்டில் யாரோ லிவிங் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, யாரோ இங்கே குடி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு இமேஜினேஷன் இல்லாதப்பவே நீங்கள் வந்து ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷனை கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு அது போக வந்து சர்வெண்டோ யாரோ கிளீனிங் வர்றாங்க, ஃபேன் அப்படியே ஆன் பண்ணிட்டு போயிட்டாங்களா இல்லையா, பிகாஸ் ஆல் தீஸ் வாட் எவர் சுவிட்ச் அதோட ரிப்ளிக்கை வந்து ஃபோனில் அப்படியே கிடைக்குது. ஸோ எல்லா சுவிட்சும் ஆஃப் பண்ணிட்டாங்களா, இல்லாட்டா ஏதாவது பை ஆக்சிடென்ட் ஏதாவது ரன்னிங்கில் விட்டு போடுறாங்களா, அப்படியே ஃபங்க்ஷனில் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது போக நைட்டில் கூட இப்போ தீபாவளி வருது, ஏதாவது பூஜை ஹாலிடேஸ், கிறிஸ்மஸ், நியூ இயர் வருதுன்னா அப்போ கூட நாங்கள் கூட எங்கள் வீட்டில் உள்ள வெளியே உள்ள லைட் எல்லாம் நாங்களே ஆன் பண்ணிக்கிறோம். வீட்லேயே இல்லாமலே நீங்கள் வீட்டில் தீபாவளி அதை மாதிரி ஒரு ஃபீலிங்கை நாங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. இட்ஸ் எ மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். எக்ஸாக்ட்லி. ஸோ சென்னையில் இல்லைனாலும் சென்னையில் இருக்கிற மாதிரியே நீங்கள் ஒரு வீட்டை நீங்கள் ஈவன் இந்த ஏசிலாம் கூட we can switch it on remotely. For example, உங்களுக்கு அது லக்ஸரியா தெரிஞ்சது, இதெல்லாம் என்னது எல்லாம் டூ மச் சொல்லி எங்ககிட்ட அது வந்து நாங்க வந்து we didn't opted for it. நாங்க வீட்ல ஃபேமிலில பேசும்போது ஏசியை 15-20 மினிட்ஸ் முன்னால ஆன் பண்ணிட்டு வரணுமா, இட்ஸ் லுக்ஸ் லைக் எ லக்ஸரி அப்படின்னு சொல்லிட்டு we dropped it. But after start living in Chennai, we regretting for our decision. ஏன்னா சென்னை ஹியூமிட் கண்டிஷன்ல now we feel it out, we should do it out, we are going to do it out. So even AC 15 minutes 20 minutes la on off பண்றது வந்து it is really helpful. We regretting for not going for that option. But the thing is, since it is completely wireless, we can able to do this at any point of time. Yes sir, that's okay. So we are now going to do it out. Yes, so you can able to do it any point of time. We Nakshatra Automation team வந்து எங்கிட்ட வந்து beginningல இந்த ஆப்ஷனை சொன்னாங்க. We didn't thought of that utilization very deeply, but really it is useful. இப்போ நீங்கள் நம்ம ஸ்மார்ட் லாக்கை பற்றி பேசினோம். அந்த ஸ்மார்ட் லாக்கோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம ஒரு ஹேண்டில் மொபைலில் இருக்க மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஐ வில் ஜஸ்ட் ஷோ யூ ஹவு த மொபைல் அப்ளிகேஷன் இஸ் கோயிங் டு யூஸ்ஃபுல் டு அஸ். என் மொபைலில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் லாக்கோட அப்ளிகேஷனை ஸ்டோர் பண்ணியிருக்கிறோம். இப்போ என்னோடய ஸ்மார்ட் லாக்கோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்க்கணுன்னா அந்த ஃப்ரண்ட் டோர் இப்படி கிளிக் பண்ணேன்னா இட் இஸ் கனெக்டட் டு த ஒய்ஃபை. அந்த ஒய்ஃபைல கனெக்ட் ஆகிருக்கோம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என் டோர் லாக் க்ளோஸ்ட் அப்படிங்கிற இண்டிகேஷன் வந்து எனக்கு வருது. திஸ் இஸ் ஒன் ஆஃப் த குட் ஃபீச்சர். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கணுங்கன்னா என்னென்ன ஆக்டிவிட்டி இதில் பண்ணலாம் ஆயிருக்கு இந்த டோரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டோரில் வந்து the front door lock was auto locked at 17:12. So front door was opened, front door was closed, auto locked. All the information with the time log, it is been recorded here and it is available in the mobile. அதே மாதிரி எனக்கு வந்து இங்கே ஆக்சஸ் என்ன ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா யார் யாருக்கு ஆக்சஸ் இருக்குது, டெம்பரவரி ஆக்சஸ் ஒரு பென் கொடுத்துருக்குறோம், என்ன யாருக்கெல்லாம் ஆக்சஸ் கொடுத்துருக்கேன், அவங்களோட பாஸ்கோடு, பயோமெட்ரிக் யாருக்கெல்லாம் இருக்குது, ஏதாவது டெம்பரவரி ஆக்சஸ் ஓடிபி வந்து இன்னும் ஆக்டிவில் இருக்கா, அதுக்கப்புறம் எதுவும் க்ரியேட் பண்ணால் எப்படி க்ரியேட் பண்ணலாம் இந்த அப்ளிகேஷனில். இட் இஸ் வெரி யூஸ்ஃபுல். ஸோ என்டையர் லாக் ஃபீச்சர்ஸ், என்டையர் லாக் ஆப்ரேஷன் நம்ம வந்து இந்த மொபைல்லேருந்தே பண்ணிக்கலாம். இட் வாஸ் ரியலி யூஸ்ஃபுல். நீங்கள் அவுட் சைடில் இருந்தால் கூட உங்களோட ஃப்ரண்ட் டோரோட லாக்கோட ஸ்டேட்டஸ் என்ன, ஓப்பன் பண்ணுறது, வேறு யாரும் ஓப்பன் பண்ணுறாங்களா, கெஸ்ட்டுக்கு வந்து ஓடிபி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து நம்ம வந்து மொபைல்லேருந்தே பண்ணிக்கலாம். இட் வாஸ் ரியலி ஹெல்ப்ஃபுல், வெரி ஹேண்டி. தேங்க்யூ. ஸோ தேங்க்யூ வெரி மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சார். லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட், நம்ம பார்க்குற நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு என்ன மெசேஜ் நீங்கள் சொல்லலாங்க சார்?
புதுசா உங்களை மாதிரி NRI இருப்பாங்க, புதுசா வீடு கட்டிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? Nakshatra Automation has done a very good job. பட் நாங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறோன்னா ஃபியூச்சர் கஸ்டமர்ஸ், ஃபியூச்சர் வியூவர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஆட்டோமைசேஷன் பண்ணீங்கன்னா த என்டையர் திங் ஷுட் பி கம்ஸ் அண்டர் ஒன் நம்பர் தான். ஃபார் எக்ஸாம்பிள் நட்சத்திர ஆட்டோமைசேஷன் பண்ணுறாங்கன்னா சிசிடிவி, ஸ்மார்ட் லாக், ஸ்மார்ட் சுவிட்ச், வாட்டர் லெவல் கண்ட்ரோல், car shed, car opening, everything should come under one umbrella. ஸோ உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு, மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டு, இன்டகிரேஷன், எவ்ரி திங் வில் பி வெரி யூஸ்ஃபுல். திஸ் இஸ் மை ரெக்கமெண்டேஷன்ஸ். நட்சத்திர ஆட்டோமேஷன் எங்களுக்கு நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. ஈவன் இப்போ கூட எங்களுக்கு தே ஆர் ஆல்வேஸ் ஆன் ஹேண்ட்ஸ் வித் அஸ். எப்போ கூப்பிட்டாலும் உடனே வித்தின் 24 hours தே ஆர் கம்மிங் அண்ட் ஆஸ்கிங் அவர் எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் கேட்டு உடனே ரெக்டிஃபை பண்ணுறாங்க. ரியலி ஐ அப்ரிஷியேட் தம். we really thankful to Ansari team for recommending people like Nakshatra Automation, particularly Pradeep and his team. Thank you. Thank you, sir. Thank you.